ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நெல்லை விலாக்ஸ். சம்மர் டேஸ் வந்தாச்சு. இந்த சம்மர் டேஸில் எல்லாருமே அவங்கவுங்க குழந்தைங்கள கூட்டிட்டு வெளியூருக்கு ட்ராவல் பண்ணுவோம். இந்த சம்மர் டேஸில் பொதுவாகவே பஸ்ஸு ட்ரெயின் எல்லாமே ரொம்ப கூட்ட நெரிசலாகவே இருக்கும். இந்த கூட்ட நெரிசலை தவிர்க்கிறதுக்காகவே நம்ம சதர்ன் ரயில்வே தாம்பரத்துலேருந்து நம்ம திருநெல்வேலிக்கு ஒரு ஸ்பெஷல் ட்ரெயின் ஒன்று ரன் பண்ண போகிறாங்க. இந்த ஸ்பெஷல் ட்ரெயின் தாம்பரத்துலேருந்து திருநெல்வேலிக்கு ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதி, அதுக்கப்புறம் மே மாதம் 4, 11, 18, 25 ஆகிய வியாழக்கிழமைகளில் தாம்பரத்துலேருந்து புறப்பட்டு திருநெல்வேலிக்கு வந்து சேருது. தாம்பரத்துலேருந்து நைட்டு 9 மணிக்கு புறப்படுற அந்த ட்ரெயின் மறுநாள் காலையில் 9 மணிக்கு திருநெல்வேலியை வந்தடையுது. இதே மாதிரி திருநெல்வேலியிலேருந்து தாம்பரத்துக்கு ஒரு ட்ரெயின் ஏப்ரல் 28ஆம் தேதி, மே 5, 12, 19, 26 ஆகிய வாரத்தோட வெள்ளிக்கிழமைகளில் மட்டும் புறப்படுது. இந்த ட்ரெயின் திருநெல்வேலியிலேருந்து மதியம் 1 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் அதிகாலை ஒரு 3:20க்கு தாம்பரத்தை வந்து சென்றடையுது. ஸோ இந்த சம்மரில் சென்னையிலேருந்து திருநெல்வேலிக்கும் திருநெல்வேலியிலேருந்து சென்னைக்கும் போகிறவங்க இந்த ஸ்பெஷல் ட்ரெயினை யூஸ் பண்ணிக்கலாம். மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். யாருக்காவது இது ஒரு பயனுள்ள வீடியோவாக அமையலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.